கேர்ள்ஸ் 3 months முன்னாடி இந்த சீரம் நான் ரெக்கமெண்ட் பண்ணது ஞாபகம் இருக்கா? அப்போ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனா இப்போ லாஸ்ட் 3 months கன்சிஸ்டன்டா யூஸ் பண்ணி இதோட ஆக்சுவல் அப்டேட் கொடுக்க போறேன். அண்ட் இன்ஃபேக்ட் நான் இதுல 3 பாட்டில்ஸ் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணாலும் இந்த ஒரு ப்ராடக்ட் என் ஸ்கின் கேர் ரொட்டீன்ல இருந்துட்டே இருக்கு. இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த சீரம் குளோபல் டெர்மட்டாலஜிஸ்டோட எக்ஸ்பர்டீஸ்ல ஃபார்முலேட் பண்ணிருக்காங்க. சோ இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இதுல niacinamide, NAG and CICA இருக்கு. niacinamide ஆயில் கண்ட்ரோலுக்கும் ஸ்கின் பேரியர் சப்போர்ட்க்கும் ஹெல்ப் பண்ணும். அண்ட் NAG பாத்தீங்கன்னா ஹைட்ரேஷனுக்கும் டார்க் ஸ்பாட்ஸோட அப்பியரன்ஸை இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அண்ட் CICA பாத்தீங்கன்னா ஸ்கின் இரிட்டேஷன் இல்லாம காம் பண்ண ஹெல்ப் பண்ணும். பர்சனலி இந்த 3 monthsல நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா என் ஸ்கின் டோன் கொஞ்சம் ஈவனான மாதிரி இருக்கு. போஸ்ட் ஆக்னே மார்க்ஸ் எல்லாம் கிராஜுவலா ரெடியூஸ் ஆயிருக்கு. ஓவராலா என் ஸ்கின் ரொம்ப ஹெல்தியா இருக்க மாதிரி இருக்கு. அதனால தான் இவ்ளோ ப்ராடக்ட்ஸ் ட்ரை பண்ணாலும் இந்த சீரமை மட்டும் இன்னும் என் ஸ்கின் கேர் ரொட்டீன்ல நான் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேன். ஸோ